ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சரியான பசி. போய் பார்த்தா பழைய சோறு தான் இருந்துச்சு. அதுக்கு சைடிஷாக வறுத்த மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம் இப்படி மூணுமே இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு புட்டி அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாப்பாடை எடுத்து ஒரு பாக்கெட் தயிரை நல்லா ஊற்றி விட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக அரிஞ்சு அதில் பாதி எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டு அதில் கடைசி சாறு இருக்கிற வரைக்கும் நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா புளின்னு புழிஞ்சிட்டு அதை தூக்கி போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு எடுத்து அதில் போட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் கல் உப்பு தான் இருந்துச்சு. அந்த கல் உப்பு கரையவே இல்லை நண்பர்களே. நல்லா உப்பு கரையிறது வரைக்கும் நல்லா போட்டு பசன்னு பிசைஞ்சு விட்டு தயிர், எலுமிச்சம்பழம், உப்பு மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பீஸ் வெங்காயம், கொஞ்சோண்டு வறுத்த மிளகா, கொஞ்சோண்டு பச்சை மிளகா மூணையும் எடுத்து வச்சு ஒரு பைட் வச்சா ஆஹா வேறு லெவல் டேஸ்ட்டு. சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. கையை கொண்டு அந்த பெரிய தட்டிடுங்க.